யோபுவின் புஸ்தகம் ஊஸ் தேசத்தில் வாழ்ந்த செல்வந்தரும் நீதியுள்ளவருமான யோபுவின் அறிமுகத்துடன் தொடங்குகிறது. அவர் பக்திக்கு பெயர் பெற்றவர் மற்றும் அன்பான குடும்பத்தைக் கொண்டிருந்தார். பரலோகத்தில் சாத்தான் யோபின் நீதிக்கு சவால் விடுகிறான். அவன் செழிப்புடனும் பாதுகாப்புடனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதால் அவன் கடவுளுக்கு மட்டுமே உண்மையுள்ளவனாக இருப்பதாக கூறுகிறான். யோபுவின் விசுவாசத்தை நிரூபிக்க சாத்தானை சோதிக்க கடவுள் அனுமதிக்கிறார். விரைவான மற்றும் அழிவுகரமான நிகழ்வுகளின் தொடரில் யோபு தனது கால்நடைகள், வேலையாட்கள் மற்றும் அவரது குழந்தைகளை கூட இழக்கிறார். இருப்பினும் அவர் கடவுளை சபிக்கவில்லை, மாறாக தனது இழப்புகளுக்காக துக்கப்படுகிறார். யோபுவின் உடல்நிலை சீராக இருப்பதால் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்று சாத்தான் கடவுளிடம் திரும்புகிறான். யோபுவை வலிமிகுந்த புண்களால் துன்புறுத்த சாத்தானை கடவுள் அனுமதிக்கிறார். அவரை வேதனையில் ஆழ்த்துகிறார். யோபின் 3 நண்பர்கள் எலிபாஸ், பில்தாத் மற்றும் சோப்பார் அவரை ஆறுதல் படுத்த வருகிறார்கள். அவர்கள் யோபுவுடன் தொடர்ச்சியான உரையாடல்களில் ஈடுபடுகிறார்கள். அவருடைய துன்பம் அவருடைய பாவத்தின் விளைவு என்றும் அவர் மனந்திரும்ப வேண்டும் என்றும் பரிந்துரைக்கின்றனர். யோபு தனது துன்பத்தில் தனது விரக்தியை வெளிப்படுத்துகிறார். அவர் ஏன் துன்பப்படுகிறார் என்று கேள்வி எழுப்புகிறார். மேலும் மரணத்தை விரும்புகிறார். அவர் தனது குற்றமற்ற தன்மையை தக்க வைத்துக் கொள்கிறார் மற்றும் கடவுளுடன் கூடிய பார்வையாளர்கள் தனது வழக்கை வாதிட வேண்டும் என்று ஏங்குகிறார். இளைய நண்பர் எலிஹூ உரையாடலில் நுழைந்து அவரது முன்னோக்கை வழங்குகிறார். அவர் கடவுளின் மகத்துவத்தையும் நீதியையும் வலியுறுத்துகிறார், ஆனால் மனத்தாழ்மை மற்றும் மனந்திரும்புதலின் முக்கியத்துவத்தையும் எடுத்துக் காட்டுகிறார். இறுதியாக கடவுள் ஒரு சூறாவளியிலிருந்து யோபுக்கு பதிலளிக்கிறார். யோபின் கேள்விகளுக்கு நேரடியாக பதில் அளிப்பதற்குப் பதிலாக கடவுள் யோபுவிடம் படைப்பின் மர்மங்கள் மற்றும் அவருடைய தெய்வீக சக்தியைப் பற்றி கேள்வி எழுப்புகிறார். அவருடைய இறையாண்மையை வலியுறுத்துகிறார். யோபு கடவுளுக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறார். அவருடைய வரம்புகள் மற்றும் புரிதல் இல்லாமை ஆகியவற்றை ஒப்புக்கொள்கிறார். அவர் எந்த பெருமையான எண்ணங்களுக்கும் மனந்திரும்புகிறார் மற்றும் கடவுளின் ஞானத்திற்கும் அதிகாரத்திற்கும் அடிபணிகிறார். யோபின் மனந்திரும்புதலுக்கும் பணிவுக்கும் பிறகு கடவுள் அவனுடைய அதிர்ஷ்டத்தை 2 மடங்கு மீட்டெடுக்கிறார். அவர் தனது செல்வத்தை மீண்டும் பெறுகிறார், மேலும் குழந்தைகளை பெறுகிறார், மேலும் ஆசீர்வாதத்தின் புதிய உணர்வை அனுபவிக்கிறார். யோபுவின் புஸ்தகம் யோபின் மறுசீரமைப்பு மற்றும் அவரது உண்மைத்தன்மையை அங்கீகரிப்பதன் மூலம் முடிவடைகிறது. இது துன்பம், நம்பிக்கை மற்றும் வாழ்க்கையின் சோதனைகளை எதிர்கொள்ளும் கடவுளின் இறையாண்மை ஆகியவற்றின் கருப்பொருள்களை விளக்குகிறது. யோபு புத்தகம் மனித அனுபவம், துன்பத்தின் தன்மை மற்றும் மனித புரிதலின் வரம்புகள் ஆகியவற்றின் ஆழமான ஆய்வுக்காக அறியப்படுகிறது. இது பைபிளில் உள்ள ஒரு சக்திவாய்ந்த மற்றும் நீடித்த கதை.